வணக்கம் ப்ரெஸ் புகழ் ஆடியோஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா ஏசிக்கு வந்து ஒரு 2.1 பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணுவாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேபினெட்டு ஏற்கனவே இந்த மாடல் கேபினெட் ஒன்று போட்டிருக்கோம். அதே மாடல் கேபினெட் தான். அது ஸ்டீரியோக்காக போட்டிருக்கோம். நம்ம வந்து 2.1 போட்டிருக்கோம். டாட்டா ஏசி கரெக்டாக உள்ளே செட் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலு, லெஃப்ட் ரைட் வால்யூம் கண்ட்ரோல். இது வந்து சப்புக்காக வச்சுருக்கேன். இது லிக்விட்கான பேஸு, இது ட்ரிபிள். இது வந்து ஐபிஎல்ல வந்து யூஎஸ்பி புல்டரோட. இது வாங்க உள்ள இண்டியன் பார்ப்போம். உள்ள இண்டியன் பார்த்தீங்கன்னா 12 to 24 ஹெச்டி காயில் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா டொராய்டு காயில் நம்ம போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏடிபி பிட் பேஸ்டபிள், ஏடிசிபி பேஸ்டபிள். அது சப்பு ஃப்ரீன்னு பார்த்தீங்கன்னா சன்னில் போட்டிருக்கோம். இது சப்பு ஃபார் ஐஸ் பார்த்தீங்கன்னா சக்தியில் 2 feet சக்தியில் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 7 to 9.7 அந்த போர்டு வந்து லெஃப்ட் காட்டாக போட்டிருக்கோம். இது உள்ள மெட்டீரியல் அவ்வளோதான். இதுக்கு பவர் சப்ளை பார்த்திங்கன்னா செட் ஆனதாக இருக்குது. எந்த அம்மி சப்பும் இல்லை. இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 ஆம்பியர் காயில் போட்டு அதுலேருந்து எடுத்துருக்கோம். இதுக்கு இந்த ஸ்பீக்கர்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா சப்வூஃபர் வயர். இது லெஃப்ட் ரைட்டுக்காக ஸ்பீக்கர் வயரு. இது வந்து மெயின் சப்ளை. இது பேட்டரி கொடுக்குறது. இது வந்து கிரவுண்டு. இது கிரவுண்டு. அதுக்கு நான் கொடுத்தாச்சு. எல்லாம் எனக்கு கொடுத்து முடிச்சாச்சு. செட்டு ஆனில் தான் இருக்குது. நாங்கள் ஒரு ஆடியோ ரிசல்ட் எப்படி பார்ப்போம். இந்த மாதிரி செட்டு ஒன்றா கால் பண்ணிக்கலாம். இது அமௌண்ட் பார்த்திங்கன்னா 2500 வரும். வாங்க செட் ஆன் பண்ணி பார்க்கலாம். முதல்ல லெஃப்ட் ரைட் வைப்போம். இது லெஃப்ட் ரைட்டு. இது அதுக்குரிய பேஸு. இது அதுக்குரிய பேஸ். இது ட்ரிபிள். இது சப்வூஃபர் ரிசல்ட் எப்படி பாருங்கள். இந்த டொரர் பார்த்தீங்கன்னா 12 ஆம்பியர். இது நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம நார்மல் இதோட இது நல்லா இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குது. டொராய்டு டைப் இது. ரிசல்ட் சூப்பராக இருக்குது. 2 feetக்கு நல்லா ரிசல்ட் இருக்குது. இந்த 4 feet போட்டோம்னா நல்லா பக்காவாக இருக்கும். It's a smash hit. Easy. Go. பேஸ் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். காவாசாக வச்சுருக்கேன். அதுக்கே பேஸ் நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா 12 inch போட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து 8, 10 போடலாம். ஏன்னா உள்ள வண்டிக்குள்ள அவ்வளோதான் வைக்க முடியும். ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செட்டு நம்ம சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். கால் பண்ணுங்கள். வயரிங் எப்படி சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.